நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏர் கம்ப்ரஸர் ஒரு ஷிஃப்டிங் ஒர்க் பண்ணிகிட்ருக்குறான். ஒரு 150 அடி ஏற்கனவே இருந்த இடத்துல இருந்து வேறு குடோனில் கொண்டு வந்து வைக்கணும். அதுக்கு 1.25 இன்ச் PPR பைப்பு யூஸ் பண்ணோன்னு 170 அடிக்கு பைப் லைன் போட்டிருக்கிறான். பைப்பை வந்து பிவிசி பைப் கட்டரில் கட் பண்ணிகிட்ருக்கிறான். இந்த கட்டரை வந்து 1.5 இன்ச் பைப் வரைக்கும் கட் பண்ணிக்கலாம். PPR பைப்பெல்லாம் வந்து இந்த கட்டரில் கட் பண்ணிட்டோம்னா பிசிறு இருக்காது, நேர் வந்துரு, மெஷர்மெண்ட்டு கரெக்டாக இருக்குது. பிளேடில் இருக்கிறத விட கட்டரை யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த கப்புக்குள்ளே ஹீட் பண்ணுறக்கு விடும்போது கரெக்டாக வரும். இந்த பைப்பில் வந்து ஒரு எல்போ வந்து ஹீட் பண்ணி வெல்டு பண்ணிகிட்ருக்குறேன். இது ஏற்கனவே இந்த ஹீட்டர் வந்து பிரின்ஸ் கம்பெனி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறான். 260 பாயிண்ட் வச்சுருக்கிறான் ஹீட்டிங்க்கு. இப்போ எல்போவை வந்து ஹீட் பண்ணி உள்ள பைப்பில் ஏற்றியாச்சு. 2 இடத்துல வளைஞ்சி வரணும், அதனால் அதுக்கு எல்போ யூஸ் பண்ணிகிட்ருக்குறான். அதுலேயுமே அந்த எல்போலேயுமே இன்னொரு லென்த் பைப்பை ஹீட் பண்ணி ஏற்றிட்டுருக்குறான். அந்த கப்பில் வந்து மெதுவாக வச்சோம்னாலே அது அப்படியே கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணாலே உள்ளே போயிடும். அப்புறம் ஒரு 3 செகண்ட் 4 செகண்டு வெயிட் பண்ணி ஹீட் ஆனதுக்கப்புறம் வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்து எல்போவில் பைப்பை வச்சு சொருகினோம்னா அப்படியே பிடிச்சிக்க. அவ்வளோதான், வெளியே எடுத்தாச்சு. அப்படியே எடுத்து எல்போவில் வச்சு டைட் பண்ணிடலாம். ஒன்னேகால் இன்ச் PPR பைப்பு. இப்போ பைப் லைனை வந்து ஃபுல்லாக போட்டு வந்துட்டேன் கம்ப்ரஸர் வரைக்கும் டையிங்கில். PPR பைப் வந்து PN 60 kg. இப்போ ஏர் கம்ப்ரஸர் வந்து 10 HP. இதில் வந்து PPR ஏர் ட்ரையர் எல்லாமே கனெக்ஷன் பண்ணியாச்சு. இப்போ கம்ப்ரஸர்லேருந்து 1 இன்ச் பால் வால்வ் போட்டு 1 இன்ச் பைப் எடுத்துருக்குறான். யூனியனில் போட்டான். நேராக வந்து அவுட்டு போட்டு ஒரு பால் வால்வ் போட்டிருக்குறான். ஏர் ட்ரையருக்கு D போட்டு மேலே எடுத்துருக்குறான். அதுக்கும் ஒரு இன்புட்டுக்கு பால் வால்வ் ஒன்று, அவுட்டுக்கு பால் வால்வ் ஒன்று. இப்போ மேலே இருக்கிற பைப்பு வந்து இன்புட்டு ஏர் இன்னு, கீழே இருக்கிறது ஏர் அவுட்டு, ட்ரையருக்குள்ளே பூந்து வர்றது. ட்ரையரில் தண்ணி பிடிங்கி விடுறதுக்கு தனியாக ஒரு பைப்பு, அதே ஆட்டோமேட்டிக்காக பண்ணிடு. இப்போ அவுட்புட்லேயும் பால் வால்வ் போட்டிருக்கிறான். கம்ப்ரஸர்லேருந்து நேராக போகிற மாதிரி பைபாஸ் பண்ணுற மாதிரி இந்த பால் வால்வு. எல்லாத்துக்குமே யூனியன் போட்டிருக்கிறோம், ப்ராஸு PPR யூனியனு. இந்த பால் வால்வு வந்து பைபாஸு. ஏதோ ஏர் ட்ரையரில் ஃபால்ட்டு சர்வீஸ் பண்ணோம்னா பைபாஸ் வழியை ஓட்டிக்கலாம். இந்த பால் வால்வு வந்து ஏர் கம்ப்ரஸர் டேங்க்கை வந்து ட்ரை பண்ணுறக்கு. இந்த ஒர்க்கு முடிஞ்சது. நன்றி.